புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மக்கள் மருந்தகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கவர்னர் தமிழிசை கலந்து கொண்டு மக்கள் மருந்தகத்தை திறந்து வைத்தார். சபாநாயகரோட நடவடிக்கை தவறு. ஏன்னா நான் ஒரு ஆளுநராக இருக்கிறதுனால ஆளுநர் போவோம், உரையை வாசிப்போம், முடித்த உடனேயே ஆளுநரை அங்கே தெலுங்கானாவில் முதலமைச்சர், சபாநாயகர் மற்றும் மேல் சபை தலைவர் கொண்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரியே வெளியே கொண்டு அவங்க காரில் ஏற்றுறதுக்கு வரைக்கும் வருவாங்க. இங்கே சபாநாயகர் தான் கூட்டிகிட்டு வருவார். அதனால சரி, அவர் அவரோட உரை தமிழாக்கத்தை வாசித்தார். அது வரைக்கும் கவர்னர் பொறுமையாக இருந்தார். முடித்த உடனே தேசிய கீதம் பாடியிருக்க வேண்டும். அதற்கப்புறம் சபாநாயகர் சில கருத்துக்களை சொல்லியிருக்கக்கூடாது. அது மிக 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 தவறு என்பது எனது கருத்து. ஆளுநர் உரை முடித்த உடனேயே அதில் தேசிய கீதம் பாடுவது தான் முறை. ஆளுநர் அதை தான் எதிர்பார்த்திருந்தார், நானும் அதை தான் எதிர்பார்த்திருந்தேன். அதனால் நம்ம எல்லாத்தையும் அரசியலாக்க வேண்டாம் என்பது எனது கருத்து. ஒன்றையுமே சரியாக செய்ய மாட்டாங்கன்றதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர்றார். திருச்சியில் விமான நிலையத்தில் ஏதோ விமர்சனம் செஞ்சாங்க. ஆனால் ஒரு பேருந்து நிலையத்தை, ஏன்னா நான் கோயம்பேடில் தான் இருக்கேன், கோயம்பேடுலேருந்து இங்கே மாற்றுறதுக்குள்ளே அந்த பஸ் பேருந்து பயணிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நடக்க வேண்டியிருக்குது. நேற்று பார்த்தீங்கன்னா அங்கேயே குளிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அங்கே உள்ள ஊழியர்களுக்கு கூட குளிக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. அதனால் இன்னும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும் என்பது கேட்டுங்க. எதை வேணாலும் நாங்கள் செய்வோம், ஆனால் எங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. அது ஆளுநர் உரையாக இருந்தாலும் சரி, நாங்கள் பேசுகிறத பேசுவோம், நாங்கள் எப்படி வேணாலும் நடந்துக்குவோன்ற மனப்பாங்கு இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து.